ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் OnePlus Z மாடலுக்கு ஒயர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதை எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் ஆல் சென்சார் கனெக்ஷன் எப்படி கொடுக்குறதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நெக் பேண்டை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியலனா ஓப்பன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் டோர் எல்லாம் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ டைரெக்டாக கனெக்ஷன் கொடுத்ததை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க லேயரில் ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அது கனெக்ஷன் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எனாமல்ன்ற கம் ஓட்டிருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தோட ஒன்று ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்போ அதை ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் டியூசர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஷார்ப்பானது எது வேணால் யூஸ் பண்ணி இந்த கம்மை ரிமூவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்க கம்மை ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் நம்ம சால்ட்ரிங் பண்ண முடியும். இதுலேருந்து டேரெக்டாக சால்ட்ரிங் வச்சிங்கன்னா சால்ட்ரிங் ஒட்டாது. இந்த கம்மை ரிமூவ் பண்ணும்போது பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்க, இல்லைனா ட்ராக் கட் ஆகிடும். ட்ராக் கட் ஆகிட்டா ஆன் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு எல்லா கம்மையும் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிராண்டட் நெக் பேண்ட்லாம் இந்த ஆல் சென்சார்ன்ற சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட் டச் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும், மேக்னெட் எடுத்துலேருந்து ரிலீஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். அந்த மாதிரி சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5 லைன் வரும் மொத்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சால்ட்ரிங் யூஸ் பண்ணிட்டு இதில் இருக்க ஒயர்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து ரிமூவ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள், வேகமாக இழுக்காதீங்க, இதோட ட்ராக்லாம் கட் ஆகிடும். இதுலேயே எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஆல் சென்சாரோட லைனு, செகண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, மூணாவதாக இருக்குது பார்த்தீங்கன்னா ஆர்பின் போட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அது ரைட் சைடோட பாசிட்டிவ், நாலாவது பார்த்தீங்கன்னா ரைட் சைடோட நெகட்டிவ், அஞ்சாவதாக இருக்குது பார்த்தீங்கன்னா பேட்டரி, அதாவது பேட்டரியோட பாசிட்டிவ் லைன். இந்த ஆல் சென்சாரோட லைன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 3 லைன் வரும் மொத்தம். பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், கிரவுண்டு, ஆல் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த 3 லைனு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவும் ஆல்ன்றதை கனெக்ட் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்டும் இந்த ஆல்ன்றதுன்னு கனெக்ட் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். இப்போ நான் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா பேட்டரி B18 போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அது பேட்டரியோட பாசிட்டிவ் வோல்டேஜ். ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்கன்னா RN போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அது ரைட் சைடோட நெகட்டிவ். மூணாவது பார்த்தீங்கன்னா RP போட்டிருக்காங்க அது ரைட் சைடோட பாசிட்டிவ். இது பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல். இதில் 5 லைன்ஸ் வரும் டோட்டலாக. சால்ட்ரிங் பண்ணும்போது பொறுமையாக பார்த்து பண்ணுங்கள், ஒன்றுத்தோட ஒன்று ஷார்ட் ஆகாமல் இருக்கணும். அதாவது பேட்டரின்றது பார்த்தீங்கன்னா 4 வோல்ட் டேரெக்டாக வரும். இந்த 4 வோல்ட் கிரவுண்டு ஷார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஓவராக ஹீட் ஆகி மெல்ட் ஆகும் ஒயரு. நான் இப்போ வீடியோ சால்ட்ரிங் பண்ணுற மாதிரி சால்ட்ரிங் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா பேட்டரியோட பாசிட்டிவ், அது பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலர் ஒயர் யூஸ் பண்ணிக்கிறேன். சால்ட்ரிங் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் சால்ட்ரிங் கரெக்டாக வச்சுட்டேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா RN, இது பார்த்தீங்கன்னா ரைட் சைடோட நெகட்டிவ். இந்த ரெண்டாவது லைன் பார்த்தீங்கன்னா நான் ப்ளூ கலர் லைன் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், டியூஸை வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லைன் எடுக்கிறேன் பாருங்கள், இதுதான் R நெகட்டிவ். R பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா R நெகட்டிவ் வச்சாச்சு. இப்போ R பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைன் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது லைன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலர் லைன் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்துங்க, சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இந்த கிரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் டபுள் கலர் ஒயர் யூஸ் பண்ணிக்கிறேன். நாலாவதாக இருக்குது பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, இது பார்த்தீங்கன்னா நான் டபுள் கலர் கோர் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வீடியோவில் பாருங்கள், டபுள் கலர் இருக்கும் இந்த ஒயரில். இந்த ஒயர் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் கிரவுண்டுக்கு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆல் சென்சாரோட ஒயர், இது பார்த்தீங்கன்னா நான் கோல்டு கலர் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 கோர் ஒயரும் சால்ட்ரிங் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிங்க ப்ரஷ் வச்சு, ஒன்றோட ஒன்று ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஒயரும் கோல்டு கலர் ஒயரும் ஜாயின் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். அதாவது பேட்டரியோட பாசிட்டிவும் ஆல் சென்சாரும் ஒன்றா டச் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும். ஆல் சென்சாரும் கிரவுண்டு டச் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகும். இது நம்ம ஒரு சுவிட்சை வச்சு கூட கண்ட்ரோல் பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த வீடியோ கூட அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் ஆல் சென்சார் இல்லாமலே உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெட் கலர் ஒயரும் கோல்டு கலர் ஒயரும் ஜாயின் பண்ணுறேன். அதாவது பேட்டரியோட பாசிட்டிவும் ஆல் சென்சார் ஒயரும் ஜாயின் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஆன் ஆகும். பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் இந்த மேக்னெட் சென்சார் ஒர்க் ஆகுது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.